சுவையான கதையென்று சொல்லுங்களத்தான். சொல்லட்டுமா? சோழர் மகனை சேரன் மணந்தான். சேரனுக்கு ஓர் செல்வன் பிறந்தான். செல்வன் இந்த சிலையை மணந்தான். தெரிந்த கதைதானே இது? நடந்த கதை கூட. நடக்காத கதையென்று சொல்லுங்களத்தான். சுவைக்காத கண்ணே அது. காதல் கதை ஒன்று. ஆம், இதோ புறநானூற்றில். போதும், வீரக்கதைதானே? வீரத்தை மணந்த காதல் கதை. தந்தையையும் கணவனையும் போரிலே பலி கொடுத்த பெண்ணொருத்தி தன் மகனையும் போருக்கு அனுப்பிய புறட்காட்சி வேண்பாள். கொஞ்சம் கேளே, நானே எழுதியிருக்கிறேன் புதிய நணயம். காவிரி தந்த தமிழகத்து புதுமணலில் களமமைத்துச் சேர சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யார் கொடிதான் பறப்பதென்று இன்று போர் தொடுத்துக் கொண்டிருந்த காலம் அது. அந்நாளில் போர்க்களத்தில் தாய்நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தான் தந்தை என்ற செய்தி கேட்டு தணல்வீல் மெழுகானால் தமிழகத்து கிளியொருத்தி. அனல் போலும் கண்ணுடனே அயலூர் சென்றிருந்த அவள் கணவனும் வந்துட்டான். புனல் போக்கும் விழியாலே அவள் போர்ச்செய்தி தந்திட்டாள். தந்தை களம்பட்ட செய்திக்கோ தவித்தாய் என்றான். இல்லையன்பா, முல்லை சூடு இந்நாட்டு படையிலோ வீரர் குறைந்திட்டார், நல்ல உடையிலோ கிளிசர் வந்தது போலன்றோ, இனி தடையின்றி நுழைவதே பகைவரன எண்ணினேன், அடைபட்ட கண்ணீன் அணையுடைத்த தத்தான் என்றான். அவன் புகைவிட்டு கிளம்பும் ஒரு புலியென, புகைவிட்டு கூறும் எரிமலையென, பகைவெட்டிச் சாய்க்கும் வாளெடுத்தான், சூளுரைத்தான், சுடர்முகம் சூட்டினான், சுக்கு நூறுதான் சூழ்ந்து வரும் பகை என்றான். நாடு மீட்காமல் வீடு திரும்பேன் என்றான். நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்திருக கண்ணே என்றான். திரும்பி வருவேனோ இல்லையோ, எதற்கும் இப்போதே ஒரு முத்தம் இந்தா திரும்பு என்றார். கொடுத்தான். பின் கொடுத்தான் பகைவர் மீது பானம். போர் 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 எனவே முழங்கிட்டு முரச ஒளி. பார் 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 அந்த பைங்கிலியின் உரிமையாளர் பகைவர் மீது பாய்ந்து கொண்டும் வீரம் பார் என்று பட்டாளத்து தோழர்களெல்லாம் வியத்துரைத்தார். அந்த கட்டாணி முத்தாலும் கண்விலியே திருத்திட்டால் களத்தினிலே அத்தானுக்கு அடுக்கடுக்காய் குவிந்து வரும் வெற்றிகளை கேட்டுவிட்டு கோட்டைகள் விடுபட்டனர். எதிரியின் குதிரை கால்கள் உடைபட்டது, வேளப்படை முறிபட்டது, வேல்கள் கொடிபட்டனர். எம் கொட்டவன் படைகள் கொட்டும் பேரிகை கோடை இடியென கேட்குது என குதித்திட்டான். புதுப்பெண் அமைத்திட்டான். வீரர்கள் வந்தனர். வெற்றி உன் கணவருக்கே என்றனர். வேந்தரின் தூதுவர் வந்தனர். வாழ்த்துக்கள் வழங்கினர். வீட்டோர்த்து தோழிகள் வந்தனர். நெற்றி நீட்டோடை வாசித்து மகிழ்ந்தனர். அந்த அழகி ஆனந்த கண்ணீர் பொழிந்தாள். அப்போது ஏனந்த மனிதன் வந்தானோ எலவு செய்தி சொல்வதற்கு. என்னருமை பெண்பாவா, கண்ணல்ல கலங்காதே, களச்செய்தி கடைசி செய்தி கேளென்றாள். அந்தோ மாவிலை தோரணம் கட்டி மணவிழா மேடை தள்ளி வாழ்விலே ஒன்றானோ என்று சொன்ன கண்ணாளன் மார்பிலே வேல் தாங்கி நல்ல சாவிலே வீழ்ந்து விட்டான். ஆவினான் போன ஜென்மம் உயிர் வாழும் ஆரணங்கு அச்சடித்த தமிழ் பதுமை கூவி அழுதாள். கொத்தான மலர்ந்த குடும்பம் அதை கொத்தாமல் கொத்திவிட்டு கொடுஞ்சாவை பழித்தாள், இழித்துரைத்தாள். இனி என்ன மிச்சம் என்றும் கனி எழுதி போனதென்றும் கதறி அழுதாள். பனிவெல்லும் விழிகாட்டி பணவெல்ல மொழியுயர்த்தி பள்ளி அறை கவிபாடும் நாளெல்லாம் வந்தானோ, இனி இது தூங்காத கண்டானோ என அழுதாள். அத்தான் பிணங்கடக்கும் களமமைத்து தொழுதான். சோகத்தால் வீழ்ந்துவிட்டு அவள் காதில் வெற்றி வேகத்தால் பயவர் கட்டும் போர் முடக்கம் பட்டதுதான் தாமதம். கெட்டதுதான் கெட்டது நம் குடி முழுவதுமே பட்டொழிந்து போகட்டும் என எழுந்தாள். மட்டில்லா புகழ் கொண்ட நாட்டுக்கே என்று வீட்டுக்கோ வாழ்வேன் என்றான். வட்டிலா நாளி பார்க்கும் இடம் கண்ட தமிழ்நாட்டு மாதரத்தின் தொட்டிலே இட்டு தான் வளர்த்த தூய செல்வன் அட்டியின்றி கல்வி கற்க ஆலமரத்தடி ஆசானியிடம் சென்றிருக்கும் நினைவு கொண்டான். அங்கு சென்றான். அம்மா என பாய்ந்தாள் அழகுமிகு மழலை மொழி அன்பு தங்கம். அப்பா தாத்தா ஊர் திரும்பினாரா என்றான். திரும்பி வந்து சாவூர் சென்று விட்டார். கரும்பே நீயும் வா என அழைத்தாள். என்ன வாங்கி வந்தாள் என்றாள். மானம் மானம் அழியாத மானம் என்றார். மகனே அதை சுவைக்க நீயும் வருக என்றார். வந்துவிட்டான் குணக்கொழுந்து. குடும்ப விளக்கு எரிந்து கொண்டே கூறுகின்றார். எதிரிகளின் படையெடுப்பால் நம் குடும்பம் தலை உதித்துவிட்ட மரமாக போனதரா தம்பி, கவலை இல்லை. களம் சென்றார் மாண்டார். ஆனால் இந்த நிலம் உள்ளவரை மானம் காத்தார் என்றார். மகனே நீயும் உன் தோளிலே பலம் உள்ளவரை பகையை சாடு, பழனி பாடு, இது உன் தாய் திரு நாடு, உடனே ஓடு என தாவி அணைத்து தலைமகன் தன்னை தீதி முடித்து சிங்காரிப்பு இரத்த காவி பிடிந்த வாழ் கொடுத்து சென்று வா மகனே தெருமுனை நோக்கி என வாழ்த்து விட்ட திருவிடத்து காட்சி தன்னை போற்றி பாடாதா உன்றோ திருமகளே இப்பூங்குறையில்.